Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் லிஷ் டாக்ஸ். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க பாலாறு ரிவர், அதாவது ரீசெண்டாக நிறைய மழை பெஞ்சதுனால பாலாறில் இரு கரையிலையும், அதாவது 2 கரையிலையும் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்கு. அதை நாங்கள் பார்த்திங்கன்னா 3 இடத்துல போய் வீடியோ எடுத்திருக்கோம். இப்போ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்க அந்த ரோட் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோட் பிரிட்ஜில் சுத்தமாக வண்டியே போக முடியாத அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி வந்துட்டுருக்கு. இந்த டைம் நிறைய தண்ணி வந்திருக்கு. நாங்களே இப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்க நியூ பிரிட்ஜ் மேலேருந்து தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். அப்படியே பிரிட்ஜே ஷேக் ஆகிற அளவுக்கு தண்ணி ஃபோர்ஸாக வந்துட்டுருக்கு. தண்ணி பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய பிரிட்ஜு. இதே மாதிரியே நாங்கள் பெரும்பாக்கம் கிட்ட ஒரு இடத்துலையும், அப்புறம் எங்கள் ஊர் பிரம்மதேசத்துலேயும் பாலாறில் எந்த அளவுக்கு தண்ணி வந்துட்டுருக்குன்றத பின்னாடி வீடியோவில் போடுறோம். இந்த பாலாறு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆறில் இதுவும் ஒரு பெரிய ஆறுன்னு சொல்லலாம். மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா பாலாறு எப்போவுமே ட்ரையாக தான் இருக்கும். அதுவும் 2005 டைம்லலாம் பார்த்திங்கன்னா மழை வந்தாலுமே பாலாறில் தண்ணியே வராது, ரொம்ப ரேராக தான் வரும். இப்போ தான் 2015க்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா ஃப்ளட் வந்தப்போ அடிக்கடி தண்ணி ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. இந்த பாலாறு பற்றின ஹிஸ்ட்ரியை நெக்ஸ்ட் வீடியோவில் அப்படியே கொஞ்சம் லைட்டாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இதே பாலாறு ரிவர் பற்றி பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.